வணக்கங்க. இங்கே இடையகோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா SMJ இன்டெகிரேட் ஃபார்மிங் சொல்லிட்டு ஒரு இயற்கை விவசாய பண்ணை நான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த இயற்கை விவசாய பண்ணை. இங்கே பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி, மீன், வாத்து, முயல், காடை இது எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா இந்த இன்டெகிரேட் ஃபார்மிங்கில் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 15 ஏக்கரில் வந்து இயற்கை விவசாயமும் சேர்த்து நம்ம பண்ணிகிட்ருக்கேன் நான். அப்படி வாங்க ஒவ்வொரு விஷயமாக பார்க்க ஆரம்பிச்சலாம். இதோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா இடையகோட்டை கிராமத்தில் இடையகோட்டை நங்காஞ்சியார் டேம் போகிற வழியில் ஒரு 1/2 கிலோமீட்டரில் வந்து இந்த SMJ இன்டெகிரேட் ஃபார்மிங் அப்படிங்கிற இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்குது. இது ஃபுல் தற்சார்பு முறையில் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயற்கை விவசாய பண்ணை. நம்ம இது SMJ ஃபார்ம்ஸில் பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்டாக் ஏரியா, அதாவது பண்ணைகள் இருக்கக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி, காடை, வாத்து இதெல்லாம் இப்போ இந்த இதில் நம்ம பார்க்க போகிறது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆட்டுப்பண்ணையிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஆட்டுப்பண்ணை பார்த்திங்கன்னா இங்கே பரன்மேல் வளர்ப்பு அப்படிங்கிற கான்செப்ட்டில் வந்து ஆட்டுப்பண்ணை பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 ஆடு வளர்க்குற அளவுக்கு நம்ம கேபின்ஸ் ரெடி பண்ணி உட்டில் ஃபுல் பார்த்திங்கன்னா தரைக்கு வந்து தரைத்தளத்துக்கு வந்து தென்னை மரத்தை ரீப்பர் யூஸ் பண்ணி பரன்மேல் ஆடு வளர்ப்பு கான்செப்ட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது கீழே பார்த்திங்கன்னா கடக்நாத் கருங்கோழி வளர்ப்பு பண்ணிகிட்ருக்கோம். முட்டைக்காக வந்து கடக்நாத் கருங்கோழியும், அப்புறம் நம்ம அசில் பெருவிடை கோழி அது வந்து நம்ம ரகம் பண்ணிகிட்ருக்கோம். அது போட வந்து அதோடய வந்து கீழ்ப்பகுதியில் வந்து காடையும் சேர்த்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதாவது மல்டிபிள் யூசேஜுங்கிற வந்து இந்த செட்டோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் செட்டு போட்டிருக்கேன். இந்த செட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம ஆடு வளர்ப்பு பண்ணுறோம், காடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு எல்லாமே இந்த ஆட்டை இந்த ஒரு செட்டை மட்டுமே மையமாக வச்சு பண்ணிகிட்ருக்கோம். அப்படி வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆடு வளர்க்கக்கூடிய வந்து இந்த பரன்மேல் ஆடு வளர்ப்பு கான்செப்ட்டில் வந்து நம்ம ஆடு பண்ணிகிட்டு இருக்கிறது. இதில் வந்து நம்ம மேய்ச்சலையும் பண்ணுறோம், வெள்ளாடு பண்ணுறோம். வெள்ளாடு பார்த்திங்கன்னா வந்து கொடி, கன்னி அந்த ரகங்கள் வந்து பண்ணுறோம். இப்போ இது பக்ரீத் சீசன் முடிஞ்சனால இப்போ மழை காலம் ஆரம்பிக்கிறோம். நம்ம ஆடுகளோட உற்பத்தியை வந்து நம்ம குறைச்சிருக்கோம். அதிகமான ஆடுகள் வச்சு பராமரிக்க வந்து மழை காலத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறனால ஆடுகளோட எண்ணிக்கை வந்து இப்போ குறைச்சி லிமிட்டடாக நம்ம டெஸ்டிங்கில் கூடிய ஆடு மட்டும் தான் இப்போ நம்ம வச்சுருக்கிறது. இங்கே பார்த்திங்கன்னா வந்து ஊசி போடாமல், டிவார்மிங் வந்து இந்த மருந்துகள்லாம் கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இயற்கை முறையில் வந்து நம்ம சோத்துக்கத்தாழை, வேப்பலை இதுகளை அரைச்சி அது மூலியமாக வந்து நம்ம டிவார்மிங் பண்ணுறது. ஆடுகளுக்கு வந்து ஆன்டிபாடிக்கு ஏதாவது நோய் எதிர்ப்பு அதிகரிக்காண்டி இந்த மஞ்சத்தூள் இது மாதிரி ஒரு 11 வகையான மூலிகை பொருட்களை வச்சு நம்ம ஒரு மருந்து தயாரிச்சிருக்கோம். அதை வந்து தண்ணியில் கலந்து கொடுக்குறது. இதுக்கு தேவையான சத்துக்களை வந்து நம்ம இயற்கை முறை என்ன பண்ணி உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்டிங்காண்டி அது தாயாடு அது குட்டி போட்டது, அதோட அடுத்த ஜென்ரேஷன் அது குட்டி போட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஒரு 3 பேட்ச் வந்து நம்மகிட்ட ஆடுகளை வந்து மெயின்டைன் பண்ணி இது வந்து என்னென்னா அடுத்து வர குட்டிகளுக்கு வந்து நோய் எந்த அளவுக்கு கண்ட்ரோலில் வருது, இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து நம்ம கொடுக்குற அந்த இயற்கையான மெடிசன் எடுத்துக்கிறப்ப அதோட ஹியூமினிட்டி பவர் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த கான்செப்ட் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட ஆடுகளை மட்டும் நம்ம தனியாக வச்சு அதில் வந்து ஒரு 1.5 வருஷம் வந்து நம்ம ஆடை அப்படியே வச்சு அதோட குட்டியை எடுத்து நம்ம பராமரித்து அதை வச்சு ரிசர்ச் பண்ணிட்டுருக்கோம். இனி ஃபியூச்சரில் நம்ம ஆடு உற்பத்தி பண்ணுறப்ப இதுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆடுகள் பார்த்திங்கன்னா ஹியூமினிட்டி அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து மார்டாலிட்டி ரேட்ஸ் இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகிறப்ப இந்த கழிச்சல் வர்றது, வாய்ப்புண் வர்றது இது எல்லாமே அவாய்ட் ஆகிடுச்சு. இப்போ எதுவுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புண் வருது. இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு, ஆனால் எனக்கு அந்த டிசீசஸ் எதுவுமே அதை குழம்பு நோய் வரதோ இல்லை வாய்ப்புண் வர்றது, கழிச்சல் புது மேய்ச்சி கழிச்சல் வர்றது இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. PPR இந்த மாதிரி என்ன டிசீஸ் நம்ம பண்ணைக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. இந்த கான்செப்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10 கேபினாக பிரித்து இது வந்து பார்த்திங்கன்னா 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் 80 அடி நீளம், 45 அடி அகலம், ஒரு 10 கேபினாக பிரித்து கெடாக்கள் தனியாகவும் மறுக்காடு தனியாகவும் நம்ம வச்சு பண்ணிட்டுருக்கோம். இது குட்டிகளுக்குரிய கேபின். நம்மகிட்ட பிறகுற குட்டிகள் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே வந்து நல்லா ஆரோக்கியமான முறையில் சூப்பராக நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. இதில் நம்ம ஆடு பண்ணையில் வந்து இப்போ ஸ்டார்டிங் இதில் பார்த்திங்கன்னா கீழ்ப்பகுதியில் வந்து நம்ம கோழி வளர்க்குறோம், மேல் பகுதியில் வந்து ஆடு, புறா இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது நெக்ஸ்ட் நம்ம அடுத்த லெவலுக்கு இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகி மாறி போகிறப்ப இன்னும் ஆடுகள் அதிகப்படுத்தி இதில் மொத்தம் நம்ம ஒரு 400 ஆடு வளர்க்குற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து அடைச்சி வச்சு வளர்க்காம நைட் நேரம் தங்குறது, இந்த மதியான நேரம் வந்து தங்குறதுக்கு மட்டும் தான் இந்த ஷெட் ஆகும். மிச்ச நேரம் ஃபுல்லாக மேய்ச்சல் பின்னாடி ஒரு 10 ஏக்கர் மேய்ச்சல் கொடுத்துருக்கேன். அங்கே போய் மேய்ஞ்சிட்டு வர மாதிரி தான் நம்ம வந்து இயற்கையாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இங்கே அடைச்சி வச்சு அந்த தீவனம் மட்டும் போட்டு அந்த மாதிரி வளர்த்தோம்னா நம்ம வந்து கட்டுப்படியாகாது. ஆடு வளர்ப்பில் வந்து ஆடு வளர்ப்பு நம்ம பொறுத்த வரைக்கும் மேய்ச்சலில் விட்டு வளர்த்து நம்ம அடைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணி இந்த பரன்மேல் ஆடு மெயின் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னாலே இது வந்து உங்களுக்கு வந்து கழிவுகள் வந்து தேங்கி நிற்கிறப்ப அதை திரட்டு வளர்க்குறப்ப அதோட கழிவுகள் மேலே அதுவே நிற்கும். அப்படி அது கழிவு மேலே அது நிற்கிறப்ப என்ன ஆகும்னா அது குழம்பு நோய் வரும், இன்ஃபெக்ஷன் ஆகும், ஆடுகளுக்கு அதனால தான் நோயே வருது. இந்த மாதிரி இதை வளர்க்குறப்ப உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. நீங்கள் அது காலையில் எந்திரிச்சுன்னா அதை வாடை பற்றி விட்டு கழுவி விட்டு அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும் இதில் என்ன நீங்கள் ஜஸ்ட் ஒரு கூட்டி விட்டிங்கனாலே எல்லா டஸ்ட்டும் கீழே விழுந்துடும். யூரின் தானாகவே இந்த மரக்கட்டை போட்டதுனால இதோட கேப் வழியாக கீழே போயிடுறப்ப உங்களுக்கு வந்து இந்த க்ளீனிங் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு குறைஞ்சிடும். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. நீங்கள் பரன்மேல் ஆடு வளர்ப்புன்னு ஆசைப்பட்டு ஏதாவது மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கணும், கீழே விட்டு வளர்க்குறதோட இந்த மாதிரி பரன்மேல் ஆடு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த அளவுக்கு பெரிய ஷெட்டாக போடாமல் ஸ்டார்டிங்கில் வந்து என்ன பண்ணலாம்னா கிடுகு கொட்டையை மேய்ஞ்சிக்கலாம். மேலே வந்து இந்த மாதிரி தகர சீட் போடாமல் அதுக்கு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து தகரம் யூஸ் பண்ணாமல் கிடுகு மேய்ஞ்சிட்டு கீழே மட்டும் இந்த மாதிரி மரக்கட்டைகள் தென்னை மரம் ரீப்பர் பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான ரேட்டில் கிடைக்கும். தென்னை ரீப்பர் போட்டு பெருசாக ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்காமல் சும்மா 20க்கு ஒரு 16 அந்த மாதிரி சின்ன செட்டை போட்டு அதுலேருந்து ஆரம்பிங்க.
பெரிய அளவில் செட்டப் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காசு ஃபுல்லாக இதில் முடக்கிட்டு ஆடுகளை கம்மியாக வச்சு பண்ணோம்னா அது பிரயோஜனப்படாது. இந்த செட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கம்மியான ரேட்டில் கிடச்சிது அப்படிங்கிறப்ப நம்ம புதுசாக போடாமல் ஒரு பழைய பண்ணையில் நம்ம எடுத்து போட்டுட்டனால எனக்கு செலவு குறைஞ்சிச்சு. அதனால் சிம்பிளாக எனக்கு முடிஞ்சிருச்சு. புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி செகண்ட் செலவு கிடச்சா வாங்கி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு 20க்கு 16ங்கிற அளவில் ஒரு குட்டி ஷெட்டு வந்து கீழே வந்து தென்னமரம் ரீப்பரை யூஸ் பண்ணி மேலே வந்து கீற்று மேய்ஞ்சிக்கிட்டு அந்த மாதிரி போட்டிங்கன்னா நம்ம ஒரு கிட்ட ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபாக்குள்ளேயே ஒரு அழகான ஒரு பெரிய நம்ம ஆடுக்கு வந்து ஈஸியான ஒரு செட்டு போட்டுக்கலாம். ரொம்ப காசு செலவு பண்ணி இந்த மாதிரி செட்டுலாம் போட்டோம்னா இப்போ நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 லட்ச ரூபா கிட்டத்தட்ட நெருக்கி வந்துடும். அப்படினால ஆரம்பிக்கிறவங்க சின்ன அளவில் ஒரு 16க்கு 20ன்னு போட்டு அதுலேருந்து ஆரம்பிங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதுவும் கிடுகு மேய்ச்சி நம்ம பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைமேட்டும் வந்து உங்களுக்கு இந்த ஹீட் அதிகமாக கிடைக்காது, கூலிங் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஆடுகளும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நல்லா அந்த ஒரு சுதர்சனில் இருக்கும். ஆடோட இந்த கான்செப்ட் மெயின் இன்னொரு விஷயம் என்ன, ஆடு வந்து இது மாதிரி ஒரு மேடான பகுதியில் படுக்கணும்னு ஆசைப்படும். திரையில் படுக்கணுங்கிறத விட கொஞ்சம் ஹைட்டாக இந்த மாதிரி இடத்துல படுச்சுன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகும். அப்படி அது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறப்ப உங்களுக்கு வெயிட் கெயின் அதிகமாக கிடைக்குங்கிற ஒரு இதில் ஒரு ஐடியாலஜி சொல்கிறாங்க. பட் நம்ம ஸ்டேஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் அது கொஞ்சம் ஓரளவு ஒர்க் அவுட் ஆகிருக்குது. நாட்டாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து மதுரை சைடு கூட இந்த கச்சக்கட்டி ஆடும்பாங்க. இது காது பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், மூலி காதுன்னு சொல்லுவாங்க. அந்த ரகம் இது. இந்த கச்சக்கட்டி ஆடில் வந்து இதில் கொஞ்சம் மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடு சொல்கிறாங்க. இது மட்டும் நம்ம ரேர் பீஸ்னால ஆடுகளுக்கு வந்து செனைக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், மேட்டிங் பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்ணுறோம். இந்த கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம 20 ரூபா அந்த பட்ஜெட்டில் வந்து பெரிய சைஸ் இந்த மாதிரி கொஞ்சம் சிறப்பு வாய்ந்த ரகங்கள் வந்து நம்ம அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். நார்மல் நம்மகிட்ட வந்து ஆடு வந்து கிலோ கணக்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். கிலோ 400 ரூபா மணிக்கு வெள்ளாடாக இருந்தாலும் சரி, உயிர் இடையில வந்து கிலோ 400 ரூபா மணிக்கு நம்ம ஆடுகள் வந்து கொடுத்துட்ருக்கோம். மேய்ச்சேரி எடுத்தாலும் நம்மள்ட்ட 400 ரூபா தான். பீஸ் கணக்காக பேசாமல் நம்ம வந்து இங்கே வளர்த்து நம்ம பண்ணுறதுனால கிலோ வந்து 400 ரூபா உயிரிடை அந்த ரேட் நம்ம ஆடுகள் கொடுத்துட்ருக்கோங்க. இது மாதிரி சில ரேர் பிரீட் வந்து நம்ம மேட்டிங் பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த லைனேஜ்னால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அதிகமான இடங்கள் வந்து கிடைக்கிறதில்ல. எல்லாமே தலைச்சேரி அந்த மாதிரி போயர் சிரோகி அந்த மாதிரி கலப்பின ஆடுகள் தான் பண்ணுறாங்க. நாட்டு ரக ஆடுகள் பார்த்திங்கன்னா சில இனங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்ப நம்ம செலக்டடாக இன்னும் நிறைய ஒரு 4-5 ரகங்கள் இருக்குது. நம்ம வேறு இடங்கள் அது வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நாளில் நம்ம எல்லாமே இந்த ஃபார்முக்கு கொண்டு வர ஐடியாவோட தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போதைக்கு இந்த ஒரு ரகம் மட்டும் இப்போ நம்ம தொடர வச்சு மேட்டிங் பர்பஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்போ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்டோட அடிப்பகுதியில் வந்து நம்ம வந்து கோழி வளர்த்துட்ருக்கோம். இந்த அதை பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆட்டு செட்டு கீழே மேலே பரம்பரை ஆடு செட்டு கீழே பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி பண்ணிகிட்ருக்கோம். நாட்டுக்கு வந்து இது பெருஞ்சாதி கோழி டெஸ்டிங்காண்டி இப்போ நம்ம அதாவது வெளியே விட்டு வளர்க்காமல் உள்ளே வந்து நம்ம ஒரு 4 விடையை வச்சு ஒரு சேவலை விட்டு நம்ம டெஸ்டிங்கில் இது போயிட்டுருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கடக்நாத் கோழி பண்ணிகிட்ருக்கோம், கருங்கோழி. இது முட்டையோட தேவைக்காக இந்த செட்டு கடையிலே வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய கருங்கோழி வளர்ப்பது. கருங்கோழிங்க? ஆமாம். இது முழுக்க வந்து முட்டைக்காண்டி பண்ணிகிட்ருக்கோம். இந்த கடக்நாத்துங்கிற கருங்கோழி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரத்தமும் கருப்பாக இருக்கும், சதையும் கருப்பாக இருக்கும். ரத்தமே இது கருப்பாக? ஆமாம், ரத்தமும் இது கருப்பாக தான் இருக்குங்க. அதோட முடியிலேருந்து கறியிலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா முழுக்க வந்து கருமை நிறத்தில் தான் இருக்கும். இது வந்து என்ன முட்டைக்காண்டி ஏது பண்ணுறோமோ எல்லாம் வந்து கைராளி பண்ணுவாங்க. கைராளி வந்து பார்த்திங்கன்னா அது கிராஸ் ப்ரீடு தான் அது. ஸோ கடக்நாத் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம மகாராஷ்டிரா ப்ரீடு. ஸோ மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறனாலையும், ரெண்டாவது வந்து ஈல்டிங் வந்து அதிகமாக முட்டை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு 210 230 வந்து முட்டை வரைக்கும் நம்மளால் எடுக்க முடியும். அதனால் முட்டைக்காண்டி இந்த ரகம் நம்ம வந்து சந்தை பண்ணிகிட்ருக்கோம். இது டெய்லி ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு இதில் மொத்தம் 250 கோழி இருக்குது. ஒரு 140 கோழி 150 முட்டை வரைக்கும் நம்ம ஒரு நாளைக்கு எடுக்க முடியும். இதுலேருந்து இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முட்டைக்காண்டி மெயினாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது கறிக்காண்டியே விற்கலாம். இந்த கடக்நாத் பார்த்திங்கன்னா இப்போ கறிக்கறி வந்து மார்க்கெட் இப்போ தான் ரெடியாக உருவாகிட்டு இருக்குது. இது மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கனால சில விரும்பி வந்து இதோட கறி வந்து வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா 700 to 8 ரூபாய்க்கு வந்து 800 ரூபாய்க்கு வந்து 1 கிலோ கறி வந்து இந்த கருங்கோழியோட மீட் கிடச்சிட்டு இருக்குது. நம்மள்ட்ட வந்து சேல் கொடுக்குறது பார்த்திங்கன்னா நம்ம 700 ரூபாய்க்கு வந்து டைரெக்டாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து சிக்ஸாகவும் நம்ம குஞ்சு உற்பத்தி ஒரு நாள் குஞ்சாக உற்பத்தி பண்ண தரோம், 1 மாதம் குஞ்சு உற்பத்தி பண்ணி தரோம். முட்டை வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா மேனிக்கு நம்ம வந்து முட்டை சப்ளை கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு தீவனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஓன் ஃபீட் நான் தயாரித்து கொடுத்துட்ருக்கேன். மக்காச்சோளம், கம்பு எல்லாம் கலந்து நம்ம வந்து தீவனம் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். உற்பத்தி பண்ணி அதுவும் கொடுக்குறோம். முட்டைக்காண்டி வந்து லேயர் ஃபீட் வந்து வரக்கூடிய லேயர் ஃபீட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓன் ஃபீடோட கலந்து கொடுக்குறதுனால தீவன செலவு நல்லா குறைச்சிக்க முடியும். இது போக வந்து பின்னாடி நம்ம முருங்கைத்தோப்பில் கூடிய முருங்கை இலைகள், வேப்ப இலை இது எல்லாமே வந்து இதுக்கு ஆன்டிபாடி அதாவது நோய் எதிர்ப்பு சக்திக்காண்டி நம்ம அதுவும் கொடுக்குறோம். இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம இயற்கையாக வந்து மெடிசன் தயாரிச்சு வச்சிருக்கோம். ஒரு ரெடி பண்ணியிருக்காங்க. மிக்சிங் கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுனால இது வரைக்கும் நமக்கு எந்த கிளைமேட் சேஞ்சிங்கானாலும் மாட்டலிட்டி எதுவும் ஆகிறதில்ல. நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் பண்ணி இந்த கடக்நாத் நல்ல முறையில் வந்துட்டு இருக்குது. நமக்கு லாபம் தரக்கூடியது. இப்போ சின்ன அளவில் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறப்ப முட்டை பண்ண நீங்கள் போடுறப்ப உங்கள் ஏரியாவில் முட்டைக்கு மார்க்கெட்டிங் இருக்குது அப்படிங்கிற இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு வந்து 210 200 முட்டை வைக்கிறப்ப உங்களுக்கு டெய்லி ஒரு முட்டை கிடச்சிருக்கப்ப உங்களுக்கு ஒரு 200 கோழி வளர்க்குறீங்க, ஒரு 210 கோழி ஒரு 50 சேவல் 40 சேவல் போட்டு நீங்கள் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கொஞ்சம் 150 முட்டை கிடைச்சாலும் உங்களுக்கு அசால்ட்டாக ஒரு நாளைக்கு ஒரு 1500 ரூபா உங்களுக்கு ஒரு 10 ரூபா நீங்கள் விற்றாலுமே உங்களுக்கு லாபம் தான். இதுக்கு மார்க்கெட் நல்லா பார்த்திங்கன்னா 25 ரூபா வரைக்கும்
கடக்நாத் முட்டை வந்து நிறைய இடங்களில் போகுது. ஆவரேஜ் நீங்கள் ஒரு 15 ரூபாய், நான் இப்போ 15 ரூபாய் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். அப்படி நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ் தான் இந்த கடக்நாத் பண்ண உங்களுக்கு இருக்கும். கோழி குஞ்சு வாங்குறேன்னு வைங்களேன், அது ஒரு பிரைஸ் வரும். ஒரு கோழி குஞ்சு வாங்க நம்ம ஒரு நாள் குஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் உங்களுக்கு 50 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். கடக்நாத் வந்து குஞ்சு ஒரு நாள் குஞ்சு வந்து 50 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். ஒரு மாதம் குஞ்சு அதில் வந்து ஒரு நாளைக்கு 2 ரூபா வச்சுங்க. நம்ம எத்தனை நாள் வளர்க்குறோம் அத்தனை நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 ரூபா மணிக்கு இது பண்ணி அனுசரித்து வாங்கிக்கலாம். ரேட்டு நீங்கள் நேரில் வரப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அன்றைக்கி என்ன நாள் தர முடியுமோ அந்தளவுக்கு நான் உங்களுக்கு அனுசரிச்சு தரேன். ஏன்னா நம்ம ஓனாகவே தாய்க்கோழியும் வச்சிருக்கோம், இன்குபேட்டர் போட்டு நம்மளே உற்பத்தி பண்ணுறனால நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரைஸ் கம்மியான ப்ரைஸ் தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் நான். ஏன்னா நம்ம பழைய அந்த அவை வச்சு அந்த அவையும் வைப்போம்ல. ஆமாங்க, அது பண்ண முடியாது. நம்ம அடை வச்சு பண்ணலாம். ஆனால் கடக்நாத் கோழி வந்து நீங்கள் ரெகுலராக முட்டை வைக்கிற கோழியை போய் நீங்கள் அந்த மாதிரி அடைப்படுக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு முட்டையோட உற்பத்தி திறன் குறைஞ்சிரும். அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா முட்டையை எடுத்து இன்குபேட்டரை விட பொறிக்க வச்சுக்கிறோம். நீங்கள் மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோழியை மட்டும் வச்சு சேவல் இல்லாமல் உற்பத்தி பண்ணி முட்டைக்காண்டி கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கருவில் வந்து அந்த முழு சக்தி கிடைக்காது. என்னோட கருத்துனால நம்ம சேவல் போட்டு தான் கோழி உற்பத்தி பண்ணணும். இந்த முட்டை கொண்டு போய் நீங்கள் இன்குபேட்டரில் வச்சிங்கன்னா தாய் உங்களோட நாட்டு கோழி அடைப்படுத்துருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த முட்டையை நீங்கள் வச்சு அதில் நீங்கள் குஞ்சு உற்பத்தி பண்ணிக்க முடியும். இந்த முட்டையை வச்சு தாராளமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா குஞ்சு எடுத்து நீங்கள் அதை உற்பத்தி பண்ணிக்க வளர்க்கவும் முடியும். கருவுள்ள உயிர் உள்ள ஆமாம் பண்ணிக்க முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோழியை மட்டும் வச்சு பண்ணுவாங்க. அந்த முட்டையில் வந்து நீங்கள் என்ன பண்ண முடியாதுன்னா மற்ற கோழியில் வந்து நீங்கள் வைக்கிறப்ப அடை வச்சிங்கன்னா முட்டை பொறிக்காது, அது சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் ஆகும். பட் என்கிட்ட இருக்கிற கோழி பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் வச்சு சேவல்லேருந்து நம்ம முட்டையை எடுத்து பண்ணுறதுனால நீங்கள் இங்கேருந்து முட்டையை வாங்கிட்டு போய் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்ட்ட வீட்டில் ஒரு 4 கோழி இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த முட்டையை அதில் வச்சு அதில் குஞ்சு பொறிக்க வச்சிங்கன்னா அந்த கோழி அதை பராமரிச்சுக்கும். அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அந்த முட்டையை நீங்களே உற்பத்தி பண்ணிக்க முடியும். இது நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பு சிறுவிட கோழி மட்டும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். சிறுவிட கோழியில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு 400-450 கோழி நம்மகிட்ட இருக்குது. நம்ம மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துட்டு இருக்கோம் இவ்வளோ நாள் வரைக்கும். மேய்ச்சல் முறையில் வளரக்கூடிய நம்ம சிறுவிட நாட்டுக்கோழிகள் பியூர் ஒரிஜினல் பிரீட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது நம்ம ஒரு நாள் குஞ்சு நம்மள்ட்ட கிடைக்கும். பெரிய அடல்ட்டாகவும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஒரு மாதம் குஞ்சு ஒரு கறிக்கும் வாங்கிக்கலாம், வளர்ப்புக்கும் வாங்கிக்கலாம், வளர்ப்புக்கும் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ ஒரு நாள் குஞ்சுனா எந்த மாதிரி நான் ரேட் கொடுக்குறீங்க? ஒரு நாள் குஞ்சு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து 60 ரூபா மணிக்கு கொடுக்குறேன். ஒரு குஞ்சு 60 ரூபா. ஒரு நாள் குஞ்சு ஒரு குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கும், ஒரு மாதத்துக்கு குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 140 ரூபாய்க்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ கிலோ நம்ம விற்கிறது கிலோ நம்ம விற்கிற பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். 500 ரூபா பக்கா நாட்டுக்கோழி. இது ஒரிஜினல் நாட்டுக்கோழி சிறுவடை. நம்மள்ட்ட கோழி வந்து முட்டை வைக்கக்கூடியது. முட்டை வச்சு அடை இங்கே படுத்துக்கும். நம்ம இதை அப்படியே எடுத்து இன்குபேட்டரில் போட்டு நம்ம பொறிக்க வச்சுக்கிறோம். நம்ம இங்கே எடுத்து இது பண்ணிக்கிறோம். ஆமாம் ஆமாம், எல்லாமே ஓப்பன்லேயே வச்சுருக்கோம். நம்ம மெனக்கெடு தனியாக எதுவும் செட்டப்லாம் போடல. முட்டையை வச்சுருங்க சைடுக்குள்ளே நம்ம எடுத்து அதை தேவைப்பட்ட இடத்துல நம்ம முட்டை வைக்கிறோம். இப்போ இந்த விலங்குகள் இப்போ மற்ற இதனால முட்டை அழியிறது ஏதோ வாய்ப்புகள் இருக்கா? இல்லை, அப்படி பெருசாக டேமேஜ் அது நமக்கு வரதில்லை. இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்க அனிமல்ஸ் ஒன்று தொந்தரவு பண்ணாமல் இதாங்க நம்ம தகர டப்பா வச்சுருக்கோம். அதுலேயே முட்டை ஃபுல்லாக போட்டு அதை வச்சுருக்கோம். நம்ம ஈவினிங் கலெக்ட் பண்ணி ஒரு சில இதில் அடைஞ்சிக்குது. சூப்பராக அடைஞ்சிருக்கு பாருங்க. அது முட்டை உள்ள இருக்காது. இதில் உள்ள வந்து அவங்களே அடைஞ்சிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாத்து ஒரு நாள் குஞ்சாகவும் கொடுக்குறோம், ஒரு மாதத்துக்கு குஞ்சாகவும் சப்ளை பண்ணுறோம். பெரிய அடல்ட் ஆனதுக்கப்புறம் முட்டைக்கான வாத்து கொடுக்குறோம், கறிக்கான வாத்து நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். வாத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சு வந்து நம்ம 40 ரூபா மணிக்கு வந்து வாத்து குஞ்சு ஒரு நாள் வந்து கொல்லை மாற்று நம்ம பண்ணிகிட்டு இருக்குது. நாட்டு வாத்து வந்து உங்களுக்கு சைஸ் வர மாட்டேது அப்படிங்கிறனால கொல்லை மாற்று கொடுத்துட்ருக்கோம். கொல்லை மாற்று உங்களுக்கு ஆவரேஜ் ஒரு 3 மாதம் வளர்க்குறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு 1.5 கிலோ சைஸ் வரைக்கும் கொல்லை மாற்று வந்துடும். ஸோ அப்படின்னா மெயின் வந்து நம்ம கொல்லை மாற்ற பண்ணிகிட்டு இருக்கிறது. வாங்க அப்படி கொல்லை மாற்று பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உலாவாக இருக்கிற தீனி வைக்கிறதாண்டி ஒரு செட்டப் ஆகும். உள்ளே வந்து நம்ம வாத்து ஃபுல்லாக உள்ள வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ உள்ளே நம்ம குளம் செட்டப்லாம் ரெடி குளமும் நமக்கு உள்ளே இது பண்ணிடுறோம். இது 2 நாளைக்கு ஒருக்கா மோட்டர் வச்சு தண்ணியை வெளியே எடுத்து விட்டு புது தண்ணி மாற்றிட்டே இருப்போம். நம்ம இது நம்ம இருக்கக்கூடிய வாத்து இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முடிஞ்சு இப்போ 2வது மாதம் நடந்துட்டு இருக்க வயசு இருக்குது. அப்படிங்க எல்லாமே? ஆமாம், எல்லாத்துக்குமே. இது நம்ம வாத்து வந்து குஞ்சாவும் நம்ம சேல் கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ வருது ஜோடி? ஜோடியில் ஒரு வாத்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கொஞ்சம் 40 ரூபா, ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 80 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் எந்த 4 கிலோ வச்சு ஒரு நாளைக்கு 2 ரூபா மணிக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது வளர்கிற நாள் ஒரு நாளைக்கு 2 ரூபா நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம் தீனி வைக்கிறதுனால. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈடு மிஷின் இது. அப்படிங்கிறப்ப நம்ம இருக்கக்கூடிய காடை வாத்து வேஸ்ட் பண்ணக்கூடிய தீனிகளை கொண்டாந்து இதுக்கு நம்ம கொட்டுறோம். அதை சாப்பிட இது ஃபுல் நமக்கு இதாகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம வாத்துக்கு தனியாக செலவு பண்ணுறது. நீங்கள் வாத்தா பண்ணுறப்ப தவிடு நம்ம அரிசி வேக வச்சு போடலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் இப்போ பண்ணிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா இந்த வாத்துக்கு வந்து இந்த காடை வாத்து வேஸ்ட் பண்ணக்கூடியதை வந்து நம்ம கூட்டி அள்ளி அதை ஜலையில் ஜலிச்சு அதில் வரக்கூடிய தீவனங்களை வந்து நம்ம இதுக்கு வந்து சீனியாக கொடுத்துருக்கோம். அதனால் நம்ம தீவன செலவு ரொம்ப குறைவு. நமக்கு பெருசாக இதுக்கு தீனின்னு மெனக்கடன்னு அதுவும் போடுறதில்ல. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த குட்டைகள் இருக்கிறனால தனியாக யூஸ் பண்ணிக்கிட்டு அது வளர்ச்சி நல்லா தான் இருக்குது. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் வயசாக போகுது, நல்லா வளர்ச்சி வந்துச்சு நமக்கு வாத்தை பொறுத்த வரைக்கும். பார்த்து இந்த SMJ ஒருங்கிணைந்த இயற்கை விவசாய பண்ணையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, வாத்து வளர்ப்பு, காடை, முயல்,
வாத்துலேருந்து ஆரம்பித்து மீன்லேருந்து நம்ம இயற்கை விவசாயத்தை சேர்ந்து எல்லாமே சேர்ந்து ஒருங்கிணைந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த பண்ணையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு நாள் குஞ்சுலேருந்து காடை குஞ்சு கிடைக்கும், வாத்து குஞ்சு கிடைக்கும், நாட்டுக்கோழி, கடக்நாத் கருங்கோழி, இது போக வந்து காடை, இது எல்லாமே உங்களுக்கு டே ஓல்டு குஞ்சாகவும் கிடைக்கும், 1 மந்த் ஓல்டாகவும் கிடைக்கும். நீங்கள் கறிக்காக எடுத்து நீங்கள் விற்பனை பண்ண போகிறீங்க அப்படின்னா விற்பனைக்கு தேவையான காடை, கோழி, வாத்து இதுவும் வாங்கிக்கலாம். வளர்ப்புக்கு தேவையான ஆடுகள், மாடு, கோழிலேருந்து வாத்துலேருந்து நீங்கள் எது கேட்டாலும் வளர்ப்பு தேவையான கிடைக்கும். இல்லை போது ஓகே, நன்றிகள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நம்பர் நோட் பண்ணிக்க, தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள், வணக்கம்.